Hi guys, வணக்கம் and welcome back to our channel. So இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா வீட்ல இருக்க திங்ஸை வச்சு நம்ம எப்படி ஹேர் கிளென்சர் அண்ட் ஹேர் கண்டிஷனர் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ என்னோட சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் என்னோட வீடியோ நீங்க கொஞ்சம் சீக்கிரம் பார்க்க முடியும். இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஹேர் கிளென்சர் பண்ணிக்க போறோம். இப்போ வந்து நான் 1/2 ஸ்பூன் நீம் பவுடர் எடுத்துக்கிறேன். நீங்க எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்றது ஆல்ப்ஸ் குட்னஸ் அப்படின்ற ஒரு பிராண்ட். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முல்தானி மிட்டி எடுத்துக்கிறேன். இதுவுமே 1/2 ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து ட்ரை அண்ட் இச்சி ஸ்கேல்ப் அப்படின்னு சொன்னா நீங்க முல்தானி மிட்டி யூஸ் பண்ண வேணா, நீம் பவுடரே போதும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் வந்து ஹனி எடுத்துக்கிறேன். இதுவுமே வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்துக்கிறேன். ஸ்பூன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னது, ஸோ 1/2 ஸ்பூன் அளவுக்கு தான் வரும். ஹனி யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹேர் வந்து கண்டிப்பாக ஒயிட் ஆகாது அப்படின்னு எந்த ஒரு சயின்டிஃபிக்காகவும் ப்ரூவ் பண்ணலை. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதில் வந்து உங்கள் ஹேருக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து டவ் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த திங்ஸோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஹேரில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஐஒய் ஹேர் கிளென்சர் அண்ட் டிஐஒய் ஹேர் கண்டிஷனர். இது வந்து ஹோம்மேட் இல்லை ஹேண்ட்மேட் அந்த மாதிரி கிடையாது. சில பேர் வந்து டிஐஒய்னா ஹோம்மேட் இல்லை ஹேண்ட்மேட் அப்படின்னு நினச்சிப்பீங்க. ஆக்சுவலி அப்படி கிடையாது. ஸோ டிஐஒய்னா வந்து டூ இட் யுவர் செல்ஃப், நீங்களே வந்து வீட்டில் பண்ணிக்கலாம், அதுதான் வந்து மீன் பண்ணுறோம். ஸோ இதை வந்து நான் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சர் கிடச்சிரும். என்னோட ஹேருக்கு வந்து இந்த அளவுக்கே போதும். உங்களுக்கு என்ன மாதிரி ஹேரோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அளவு பார்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய ஹேரில் நல்லா செக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணிப்பேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹேரை வந்து எல்லாத்தையும் ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஹேர் வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து எப்போல்லாம் ஹேர் வாஷ் பண்ணுறேனோ மோஸ்ட்லி இந்த மாதிரி ஹேரை ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு தான் வந்து ஹேர் வாஷ் பண்ணிப்பேன். ஸோ டைம் இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணுவேன், டைம் இல்லை அப்படின்னு சொன்னால் நார்மல் வாஷே பண்ணிப்பேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹேரை வந்து நல்லாவே ஈரம் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து இந்த கிளென்சரை என்னோட ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நார்மலாக ஷாம்பு நம்ம எப்படி தேய்ச்சி வாஷ் பண்ணுறோமோ அதே மாதிரி நல்லா தலையில் போட்டு தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கணும். ஸ்கேல்பில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணுங்கள். ஸோ நீம் பவுடர் உங்களால் வாங்க முடியாது, என்கிட்ட இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்ககிட்ட வேப்பில் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. பவுடர் பண்ணும் அப்படின்ற அவசியம் இல்லை. தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சிட்டு அதில் வந்து உங்கள் ஷாம்புவை மிக்ஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ நீமில் என்ன பெனிஃபிட்ஸ் நம்ம ஹேருக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கேல்ப்பை நல்லாவே கிளியர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்மளுக்கு ஏதாவது டேண்ட்ரஃப்லாம் இருந்துச்சுன்னா அதை வந்து நல்லாவே கிளியர் பண்ணிடும். நெக்ஸ்ட் ஹேரை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுட்டு க்ரோத் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஹேர் ஃபால்லாம் வந்து நல்லாவே கம்மி பண்ணிடும். முல்தானி மிட்டி அண்ட் ஹனி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹேரை நல்லா சாஃப்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ 5 மினிட்ஸ்க்கு நான் நல்லா என் தலையில் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கிளிப் போட்டு நான் நல்லா செக்யூர் பண்ணிடுறேன். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு இருந்தாலே போதும். அது வரைக்கும் உங்கள் பாடியில் சோப் போடுறீங்களோ ஏதாவது பண்ணுறீங்களோ ஸோ அதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஹேர் வாஷ் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் பாடியில் சோப் போடுற வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ் போடுறீங்க இல்லை 10 மினிட்ஸ் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் அது வரைக்கும் இது உங்கள் தலையிலே இருக்கட்டும். ஸோ இப்போ வந்து நமக்கு தலையில் நல்லா ஊறிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் தான் கிடைக்கும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹேர் கண்டிஷனர் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் தயிர் எடுத்துக்கிறேன். என்னோட ஹேர் வால்யூம்க்கு 1/2 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் ஆட் பண்ணுறதுக்கு 1 ஹோல் ஸ்பூன் வந்து ஹனி யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் நல்லாவே சாஃப்ட் அண்ட் ஷைனாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணோம். ஸோ நம்மளுக்கு ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை வந்து கம்மி பண்ணோம். ஏன்னா நிறைய பேருக்கு ஹீட்டாக இருக்க ஒரு விஷயத்தினால தான் ஹேர் ஃபால் வந்து ரொம்ப அதிகமாகுது. ஸோ அவங்களாம் இதை ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் ஹேர் ஃபால் ஆகுறது வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இதை மிக்ஸ் பண்ணதும் இதோட டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து எப்போ ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அதுக்கு ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி வந்து இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ என்னோட ஹேரை வாஷ் பண்ணதுக்கு அப்புறமாவே நான் இந்த கண்டிஷனர் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறேன். என்னோட ஹேரை நல்லா பிரிச்சுக்கிறேன். ஸோ நம்ம பண்ண கண்டிஷனரை வந்து நல்லா ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா கடையில் காசு கொடுத்து கண்டிஷனர் வாங்க முடியாத சுச்சுவேஷன்லாம் கூட இருக்கும், இல்லை வாங்குறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பிடிக்காம கூட இருக்கும். அவங்களாம் இந்த மாதிரி நேச்சுரல் திங்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஹேரை வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். ஸோ கடையில் வாங்குற கண்டிஷனர்லாம் வந்து நம்ம ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிக்க கூடாது. பட் இது வந்து நம்ம ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிக்கலாம், ஏன்னா இது வந்து நேச்சுரல் திங்ஸ் தான் அப்படின்றதுனால. ஸோ அதை அப்ளை பண்ணி முடிச்சுட்டு என்னோட தலையில் அகைன் ஒரு பன் மாதிரி போட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 10 மினிட்ஸ் நீங்கள் விட்டுட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஹேர் வந்து ரொம்பவே சாஃப்டாக தெரியும். ஸோ ரெண்டாவது டைம் உங்கள் பாடியில் சோப் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் அது வரைக்கும் உங்கள் தலையிலே இதை வச்சுட்டு லாஸ்ட்டாக நீங்கள் வாஷ் பண்ணும்போது வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா என்னோட ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்னோட ஹேரை காமிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து ஃபீல் பண்ணுவீங்க உங்களோட ஹேர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறது.
ஸோ ஹேரை நல்லா இந்த டவல் வச்சு நான் நல்லா அழுத்தி விடுறேன். போட்டு நல்லா தேய்க்கக்கூடாது நம்ம ஹேரை. இந்த மாதிரி அழுத்தி தான் நம்ம வந்து துடைக்கணும். ஸோ இப்போ வந்து என்னோட ஹேர் லைட்டாக வெட்டாக இருக்க டைமில் நான் இந்த மாதிரி பெடல் ப்ரஷ் வச்சு நல்லா சிக்கு எடுத்துப்பேன். ஸோ லைட்டாக வெட்டாக இருக்கும் போது நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா சிக்கெலாம் வந்துடும். அதனால் நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ என்னோட ஹேரில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கண்டிஷ்னரும் இப்போ நான் யூஸ் பண்ணிக்கல, கடையில் வாங்கின கண்டிஷ்னர். ஸோ அதுவும் யூஸ் பண்ணிக்கல, சீரமும் யூஸ் பண்ணிக்கல. நான் இப்போ என்ன பண்ணணும் அதை மட்டும் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னோட ஹேர் டெக்ஸ்சரை வந்து காமிச்சிருக்கேன். ஸோ என்னோட ஹேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கியாக ஃபீல் ஆகுது எனக்கு. ஸோ ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து என்ன நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்கும்னா நம்ம டேண்ட்ரஃப் எல்லாமே கிளியர் பண்ணோம், ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணோம், ஹேரை நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைனாக வச்சுக்கிறதுக்கு மெயின்டைன் பண்ணோம். ஸோ நான் நல்லா ஜூமில் காமிச்சிருக்கேன். என்னோட ஹேர் வந்து என்ன டெக்ஸ்சரில் இருக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட நெக்ஸ்ட் அப்டேட்ஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் பார்க்க முடியும். என்னோட இன்ஸ்டா ஐடி டிஸ்பிளேல இருக்குது, வேணும்னு நினச்சிங்கன்னா போய் செக் பண்ணிக்கலாம். தேங்க்யூ ஸோ மச், பாய்.